வணக்கம் மிஸ். தேர்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மை விச்சடு பெட்டு தான் கைஸ் பார்க்கணும். விச்சடு பெட்டு பார்ட் 1 தான் கைஸ் பார்க்கணும். சரி வாங்க நம்ம சைட் ஒரு கிளப் பண்ணலாம், ஒரு ப்ளே கொடுத்துக்கலாம். கேட்டா கைஸ் நம்ம கேட்ட வச்சுக்கலாம். ஓகே இப்போ ப்ளே கொடுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் விளையாண்டேன் கைஸ், விளையாண்டா தானே கொஞ்சம் தெரியும். அதனால தான் லெவல் 1 லெவல் 2 இருந்துச்சு. நான் இது ஒரு பூனையை பிடிக்க வர மாதிரி இருக்கு. பாவம் பூனை அழகா இருக்குல்ல, எப்படியாச்சும் காப்பாற்றணும். பாருங்க முத்தெல்லாம் கொடுக்குது. வாங்க எனக்கு எப்படியாச்சும் காப்பாற்றணும். போய் இடிச்சிட்டோம் கைஸ் நம்மளும். ஸோ கைஸ் முடிஞ்சு கைஸ், நம்ம போய் முட்டி கைஸ் கைஸ் ஆச்சு. கைஸ் இப்போ திரும்ப வரணும் கைஸ். என்ன கைஸ் ஓகே கைஸ் திரும்ப வரணும் கைஸ். என்னன்னு தெரியுமா, அவனை இடிக்கக்கூடாது கைஸ். சரி அழகா இருக்குல்ல படம், இன்னைக்கு காப்பாற்றுறேன் பாருங்க அவனை. ஓகே இன்னைக்கு போய் காப்பாற்றலாம் கைஸ், முடியோட தான் இருக்கேன். என்ன தெரியுமா, அவனை போய் முட்டக்கூடாது கைஸ். கைஸ் போச்சு கைஸ். ஓகே நன்றா விட்டு வந்து காப்பாற்றேன் கைஸ். கொஞ்சம் செல்லு ஸ்டெக்காகுது. அந்த திருட மேலே விடக்கூடாது. அழகா இருக்குல்ல கைஸ். ஓகே கைஸ் வின்னர் கைஸ். ஓகே அப்போ வாங்க நெக்ஸ்ட் போகலாம். கொஞ்சம் நாய்ஸ்லாம் கேட்டாக்க அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் நடக்கக்கூடாது. கைஸ் கொஞ்சம் ஆளெல்லாம் வந்திருக்காங்க கைஸ் வீட்டில், அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கணக்கக்கூடாது ஒன்றுங்க. ஓகே போகலாம் கைஸ். நம்ம காப்பாற்றினால அந்த பூனை நம்ம பின்னாடி வருது கைஸ். அழகா இருந்துச்சுல அப்போ, அப்படி தலையை ஆட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஹாய் சொன்னா சின்ன கைஸ் நகட்டினாங்க, நகர மாட்டேங்குது கைஸ். போச்சு கைஸ், இன்னும் அழகா இருந்ததுக்கு போய் மாட்டிக்கிச்சு கைஸ். ஒரு ஒரு இதில் போய் மாட்டிக்கிட்டே இருக்கும் கைஸ், ஒரு மிஷின்லலாம். அதனால எப்படியாச்சு அழகா இருக்கு. அந்த அக்கானால தான் கைஸ் போக மாட்டேங்குச்சு. ஓடுறப்பனா ஒன்றாலும் உயிரை காப்பாற்ற முடியும். அடி போய் சேர்த்த முடியும். அப்படிதான் கைஸ். இது கைஸ் கொடுக்குறது கைஸ். முடிஞ்சா லெவலே டக்கு டக்குன்னு முடிஞ்சு கிடக்குது. வாங்க நம்ம 10 நிமிஷம் 20 நிமிஷம்னா வீடியோ எடுக்கலாம். இருக்கட்டும். என்ன கைஸ் ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு மிஷன் முடிச்சுக்கிட்டு கைஸ். இங்கே வச்சலாம், நான் வந்துடுறேன். இங்கே வந்துடுறேன் உடனே. உங்கள் வயசு டக்குனு போனால் இல்லாட்டி எவ்வளோச்சு கடத்திட்டு போயிடுவாங்க மண்டேங்களா.
அழகா இருக்குல்ல கைஸ் ஓகே. அப்படியே எங்கள் வீட்டில் ஒரு பூனை வளர்க்குறோம் கைஸ், அது மாதிரியே இருக்குது கைஸ், அச்சலகடு அப்படியே. வாங்கல கைஸ், நம்ம போனால் அந்த பெட்டு பாவம் இல்லை கைஸ், அந்த பெட்டுக்கு இந்த சாப்பாடு கொடுத்தாக்கா அது வந்து அமைதியே இருக்கும், நடுங்காமல். சூடாக இருக்கனால கொஞ்சம் நடுங்காது கைஸ். இதுக்குள்ள மட்டும் போனால் நம்மளுக்கு டேஞ்சர், ஏன்னா அதுக்குள்ளே சாக்கடாலாம் இருக்கும், போய் மாட்டிப்போம். அப்படியே கத்தணும் வந்துட்டேன்டா உனக்கு கொடுக்க. ஓகே கைஸ் கொடுத்தாச்சு, இனிமேல் நடந்தாது வளர்த்தலாம் போகலாம் விடலாங்க. இனி நடந்து போனாங்க நாளைக்கு தான் போக முடியும், நல்லா ஓடினாதான். ஐஸ் ரோட்டை கிராஸ் பண்ணணுமா, எவனாச்சும் வந்து முட்டிங்க அடுத்து உங்கள் காரோட டயர் இருக்காடா காற்று போயிடுங்க. ஓகே ஓகே கைஸ் லெவல் முடிஞ்சு. எத்தனை நாள் ஆகுது? Download the app now. ஏன்னா லெவல் முடிஞ்சு அதுக்குள்ள விடுங்க. நான் இந்த பாருங்க இந்த பூனைங்க ஐயோ திருட வரான், திருட நம்மள பூனை திருட வரான். ஓ சொல்ல வேணுமா? எப்படி நாங்களாம் வேற லெவலு தம்பி, வேற லெவலு. என்ன அடிச்சு போடுவேன் பார்த்துக்கோ, அவ்வளோதான். ரூம் ஓகேடா தம்பி, நீங்கள் நான் உன்னை காப்பாற்றுறேன்னா இல்லையான்னு பாடுறா. அவன் நான் இன்னைக்கு செத்தான், நான் மண்டைய இன்னைக்கு லெக் பீஸ் ஆக்கி சாப்பிட்றேன்னா இல்லையான்னு பாரு. மண்டையானே பெரிய யுவநாட்டுக்கு வர்றாங்க பாரு. கைஸ் பாவ கைஸ் பூனை போட்டு அடிச்சு வச்சுருக்கான். பூனைக்கிட்ட ஒன்று பண்ணால் என்ன நடக்கும்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டே அப்படி பண்ணுறாங்க. தெரிஞ்சுக்கிட்டே பண்ணி ஒரு பூனையை லாக் பண்ண பார்க்குறாங்க. நீ செத்தாங்க கைஸ், அவனோட தொடையெல்லாம் கடிச்சு எடுத்து சாப்பிட்றோங்க கைஸ். நீ செத்தான். அவன் ஒரு பூனைக்கிட்ட என்ன நடக்குமோ அதை தெரிஞ்சுக்கிட்டே அதே பண்ணி அது நடக்க வச்சு அப்படியே உள்ள பண்ணுவாங்கிறாங்க. நீ செத்தாங்க காய்ஸ், கீ கிடச்சிருச்சு காய்ஸ். இன்னைக்கு செத்தாடா மகனே. நீங்கள் என்ன மட்டும் இன்னைக்கு என்ன பண்ணுறது மட்டும் பாரு உன்னையே. ஓகே காய்ஸ் ஓகே போகலாம். Zivami's Grand Lingerie Festival is here. Up to 70% off. Sale is live, guys. Download the app now. டக்கு டக்குன்னு லெவல்லாம் முடிஞ்சிருச்சு காய்ஸ். என்ன பண்ணணும் கீழே இறங்க, கீழே இறங்கணும் காய்ஸ். நீங்க செத்தான் காய்ஸ். இவன் மண்டையன் கிளைய போ பிடிச்சி ஜெயில் கூட போடுற, ரூம்குள்ளே போடுற இருக்கடா உன் காப்பி அண்டா இருக்கடா ஆப்பி. இன்னைக்கு அவ்வளோதான் காய்ஸ். இவன் லெக் பீஸ் ஆக்குறேன், இன்னும் நாங்களே லெக் பீஸ் ஆக்குறேன்டா. வாங்க போகலாம். யூட்டன் எடு சாப்பிட்டுட்டாரா இருக்க கையை போச்சு. நம்ம ஓவரா பேசக்கூடாது, அப்புறம் நம்மளுக்கு ஆபத்து நடக்கும். ஓகே கைஸ் லெவல் முடிச்சு கைஸ், ஒரு லெவல் முடிச்சுட்டு வீடியோ முடிச்சிடுறேன் கைஸ். ஓகே ஃபுல் வீடியோ பார்க்குறீங்க. ஓகே ஓகே கைஸ் லெவல் முடிஞ்சோடனே அவ்வளோதான் கைஸ் வீடியோ. பார்ட் 2 நெக்ஸ்ட் டைம். இந்த அக்கா என்ன பண்ணுறாங்க தெரியல, பார்ப்போம். டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு காய்ஸ், டவுன்லோட் ஆகுது காய்ஸ். ஓகே டக்குன்னு டவுன்லோட் ஆகுது. என்ன காய்ஸ் இது கலர் லைட் மாதிரி வந்து போகுது. கலர் லைட் மாதிரி வந்து போகுது.
என்ன ஐட்டங்களோ அப்படின்னு போகுது. ஓகே டக்குன்னு காய்ஸ் இது லோட்லேயே நிற்கிது காய்ஸ். டக்குன்னு லோட் ஆகுது. இல்லாட்டி இன்னைக்கு எக்கி சாப்பிட்றது தான் வேலை. டக்குன்னு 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 காய்ஸ் கொஞ்சம் வயசெல்லாம் கேட்கும் காய்ஸ். நாய்ஸெல்லாம் நான் கண்டுக்காதீங்க காய்ஸ். ஓகே காய்ஸ் டக்குன்னு டக்குன்னு. ஓகே அக்கா நீங்கள் என்னக்கா பண்ணுறீங்க? என்ன நமக்கு தேவையில்ல, நம்ம திரும்பி போயிடும். ஓகே போகலாம் திரும்பி திரும்பி அங்கே நம்மளுக்கு லெவல் முடிக்கிறது தான் வேலை. ஓடு ஓடு அச்சம்ல ஓடு திங்கிங் அச்சம்ல ஓடு காய்ஸ் கொஞ்சம் சில்லு ஸ்வெட் ஆகுது. கண்டுக்காதீங்க. ஓகே காய்ஸ் நீ நம்ம என்ன பண்ண போறோம்னா தப்பிச்சு தான் காய்ஸ் போக போகிறோம். ஓகே தப்பிச்சு போகணும். மாஸ்க் காட்டுறோம். ஓகே காய்ஸ் அவ்வளோ காய்ஸ் லெவல் முடிஞ்சு. வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை எளிய 30 நிமிட செயல்முறை. அதே நாளில் வீடு திரும்பலாம். அழையுங்கள் 7847045678. அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பை ஐஸ், பாய் பாய்.